भारतीय जनता कक्षा स्पोर्ट्स पर्सन श्रीकांत करुणेश तमिल मोड़पार Tamil Nadu BJP state president, very active, effective leader and dynamic leader, 3K Annamalai. Tamil Nadu, mega, vegamana, vivegamana, thiramiyana thalaivar thiru Annamalai avargale. A very popular leader of the Karnataka. Very popular leader of the Karnataka. Karnataka Tilum, and all India General Secretary of Bharati Janata Party, 3CT Ravi. 3CT Ravi, our guy. 3 Vinod P. Shalvam, State Secretary, Tamil Nadu BJP. 3 Dolphin P. 3 Dharan, State Vice President. 3 Karu Nagarajan, State Vice President. Sri A. Veerasubramaniam, District President, and Sri B. G. Mohan Raja, District President, and Sri M. Raji. Anaivarukam Valakkam. My brothers and sisters, unfortunately, I can't speak in Tamil. Sagodara Sagodarigale, Anaivarukam Valakkam. Therefore, I will speak some sentences in English. Then after that, I will speak in Hindi. And that will be translated by friend Sri Kam. Okay. Nanbargale, ennal ungaludan Tamilil pesa mudiyavillai endru varundugiren. Agave thodakkathil aangilathilum piragu hindiyilum pesugiren. It is my pleasure to be in the city of Chennai, which is known for entrepreneurial spirit, rich culture and a great heritage. உங்கள் முன் சென்னையில் இருப்பதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகவும் உற்சாகமான சிறந்த பண்பாடு கலாச்சாரம் மிகுந்த நகரமாகும். As the defense minister of the country, I am proud to be in the land of the great warriors like Raj Raja Chola, Rajendra Chola, who are known for making exemplary contribution in strengthening India's military and naval capabilities. இந்திய அரசின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இந்த தமிழகம் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் என்ற மாபெரும் சக்கரவர்த்திகள் அவர்கள் கடலை படையை மிக திறமையாக கையாண்டவர்கள் அவர்கள் பிறந்த பூமியில் இருப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன் My brothers and sisters, I am always fascinated by the Tamil Nadu because it is the birthplace of Tamil language which is one of the oldest and most beautiful language in the world தமிழகம் திருவள்ளுவர் போன்ற மிகப்பெரிய கவிஞர்களையும் அறிஞர்களையும் கொண்ட பூமி தமிழ் மொழி மிகவும் உலகிலேயே பழமையான மொழி தமிழ் லாங்குவேஜ் இஸ் நாட் ஓன்லி பியூட்டிஃபுல் அண்ட் ஏன்சியன்ட் பட் இட் இஸ் ஆல்சோ தி எல்டஸ்ட் சிஸ்டர் ஆஃப் ஆல் இந்தியன் லாங்குவேஜஸ் தமிழ் மொழி மிகவும் அழகான மொழி மட்டுமல்ல இந்தியாவில் இருக்க எல்லா மொழிக்கும் தாயான சகோதரியான மொழி தமிழ் மொழி It is a wonderful feeling to be in this culturally rich and the divine land of the Tamil Nadu, the land of the Siddhars, Alvars, and Nayanmars. Siddhargalum, Alvargalum, Nayanmargalum vaazhndha indha punniya boomiyil varugi thandirupadhai naan migavum perumaiyaga karuthugiren. Tamil Nadu is the place where the great saint of India, Mahatma Thiruvalluvar, was born, who gave us knowledge in the form of Thirukkul. திருக்குறள் என்ற ஒப்பற்ற நூலை எழுதிய திருவள்ளுவர் பிறந்த மிகவும் சிறந்த தமிழகத்திற்கு நான் இப்போது வந்திருக்கிறேன் திருக்குறள் acts as a guiding light for all of us even the decisions taken by the NDA government under the prime minister Narendra Modi have been inspired by the ideals professed by திருக்குறள் திருக்குறளில் இருக்க சிறந்த கருத்துக்கள் வெறும் பாடல் வரிகளாக மட்டுமல்ல நம்ம NDA கவர்மெண்ட்ல மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு வழிகாட்டும் நூலாக திருக்குறள் இருக்கிறது My brothers and sisters, when I was coming here, I wanted to speak more in Tamil language, but I would like to apologize for not able to speak in your beautiful and divine Tamil language. Therefore, I will deliver my speech my
my mother tongue Hindi by speech later on will be translated by Srikant ji. நண்பர்களே நான் வந்து மிக அழகான தொன்மையான இந்த தமிழ் மொழியில உங்க முன்னாடி பேசணும்னு தான் விருப்பப்படுறேன். ஆனா எனக்கு மொழி தெரியாத காரணத்தினால என்னுடைய தாய்மொழியான ஹிந்தியில என் பேச தொடர இருக்கிறேன். அது உங்களுக்கு தமிழில் மொழி பெயர்த்து சொல்லப்படும். मेरे बहनों भाइयों, आज जब पूरे देश में तमिलनाडु की चर्चा होती है तो सेंगोल शब्द का हमें सबसे पहले स्मरण हो आता है। एक महीने पहले तमिलनाडु के बाहर शायद ही कोई सेंगोल शब्द से परिचित था, मगर जब से प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी ने नए संसद भवन में न्याय और स्वतंत्रता के प्रतीक सेंगोल को स्थापित किया, इस देश का हर नागरिक सेंगोल के बारे में जानने लगा। நண்பர்களே தமிழகத்தின் பன்மையான பழமையான செங்கோல் என்ற சொல் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. ஆனா எப்ப நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் செங்கோலை நிறுவினாரோ மொத்த இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு நபருக்கும் தமிழகத்தின் பெருமையான செங்கோல் தெரிய வந்திருக்கிறது. நய சன்சத் பவன் மே அதீனம் ஓர் ராஜாஜி கி பிரேரணா சே செங்கோல் கி நய பார்லமெண்ட் பில்டிங் மே ஸ்தாபனா பாரத் மே ஏக் நய யுக கி சுருவாத் ஹே. தமிழகத்துல மட்டுமே அறிந்திருந்த அந்த செங்கோலை நம்ம பாரத பிரதமர் நாடாளுமன்றத்துல எப்ப நிறுவனாரோ அப்பவே ஒரு புதிய வரலாறு தமிழகத்தின் பெருமைக்காக எழுதப்பட்டிருக்கிறது. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், பாரத் கி டெம்பிள் ஆஃப் டெமோக்ரசி மே செங்கோல் கி ஸ்தாபனா கர்கே ஹமாரி பிரைம் மினிஸ்டர் நே தமிழ் கல்ச்சர் கா ஆனர் ஓர் பாரத் கே கல்ச்சரல் நேஷனலிசம் மே தமிழ்நாடு கே கான்ட்ரிபியூஷன் கோ எக்னாலேஜ் கியா ஹே. इसलिए मैं आप सभी से निवेदन करूंगा एक बार तालियां बजाकर एक ग्रेटिट्यूड अपने प्राइम मिनिस्टर के बारे में एक्सप्रेस किया जाना चाहिए. தமிழகத்தின் பெருமையே ஜனநாயகத்தின் கோவிலான நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நிறுவி தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்ம பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லும் வகையில அனைவரும் கை தட்டி நமது நன்றியை தெரிவிப்போம். உங்க கைகளை உயர்த்தி கை தட்டுங்கள். आज भारत आजादी के अमृत काल में नए संकल्पों के साथ प्रवेश कर रहा है. स्वतंत्रता के बाद 75 ईयर्स में भारत ने काफी प्रोग्रेस की है, मगर जिस स्पीड और स्केल पर भारत का डेवलपमेंट करने की जरूरत थी उस पर आजादी के बाद अधिकांश सरकारों ने जो काम करना चाहिए था नहीं किया. ஆனால் எந்த வேகத்தில் நடந்திருக்குமோ எந்த இலக்கை நோக்கி நடந்திருக்க வேண்டுமோ அந்த வகையில் நடக்காமல் மிகவும் மந்தமாக சுதந்திர காலத்திலிருந்து 75 ஆண்டுகள் மிகவும் வளர்ச்சி விகிதம் மிக குறைவாக இருந்தது. மேரி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், பூரே வேர்ல்ட் மே அப் பாரத் கா ஸ்டேச்சர் படா ஹே, பாரத் கா கத படா ஹே. பஹலே பாரத் யதி இன்டர்நேஷனல் ஃபோரம் பர் குச் போல்தா தா தோ சாரீ துனியா भारत की बातों को गंभीरता पूर्वक नहीं लेती थी, लेकिन आज इंटरनेशनल फोरम पर भारत कुछ बोलता है तो सारी दुनिया कान खोलकर सुनती है कि भारत बोल क्या रहा है. यह हैसियत भारत की सारी दुनिया में बनी है. சுதந்திர அடைஞ்ச காலத்திலிருந்து உலக நாடுகள் மத்தியில இந்தியாவிற்கு மிகப்பெரிய உயரமோ மதிப்போ கிடைக்கவில்லை. ஆனால் எங்க போய் பேசினாலும் இந்தியாவோட குரலுக்கு யாருமே செவிசாய்க்காமல் இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு இந்தியா என்ன சொல்ல போகிறது என்று உலக நாடுகள் அத்தனையும் காத்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு ஆட்சியை நமது பாரத பிரதமர் வழங்கிக் கொண்டிருக்கிறார். மகர் ஜப் சே கேந்திர மே பிரதான மந்திரி ஸ்ரீ நரேந்திர மோடி ஜி பனே ஹே, பாரத் கி தஸ்வீர் துனியா கே நஜரோ மே பத்லி ஹுயி நஜர் ஆதி ஹே. லோக் பாரத் கோ அப் கம்ஜோர் பாரத் நஹி மான்தே ஹே, பல்கி பாரத் கோ ஏக் துனியா கா தாகத்வர் தேஷ் மான்தே ஹே. லோக் யஹ மான்தே ஹே கி பாரத் கே அந்தர் வஹ தாகத் ஹே கி பாரத் துனியா கே கிஸி தேஷ் கோ சேட்தா நஹி ஹே. लेकिन यदि भारत को कोई छेड़ता है तो भारत उसे छोड़ता नहीं है. நண்பர்களே உலக நாடுகள் மத்தியில இந்தியாவிற்கு குரலுக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் பெருகிக் கொண்டே வருகிறது. இந்தியா என்ன முடிவு எடுக்க போகிறது, இந்தியா எந்த இலக்கை நோக்கி நகர போகிறது என்று எல்லோரும் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவும் அத்தகைய பொறுப்புடன் தன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா எந்த நாட்டுடனும் போரோ எந்த நாட்டையும் தொடாது. ஆனா எந்த நாடாவது வந்து நம்ம கிட்ட வாலாட்டா இந்தியாவை தொட்டா அந்த நாட்டை இந்தியா சும்மா விடாது. அந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு அச்சமும் பயமும் இந்தியாவின் மேல் உருவாகி இருக்கிறது. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்,
आज भारत ब्रिटेन को छोड़कर दुनिया की फिफ्थ लार्जेस्ट इकोनॉमी बन चुका है और दुनिया की फास्टेस्ट ग्रोइंग इकोनॉमी भी यदि कोई है तो हमारा और आपका देश यह भारत है मेरे बहनों भाई। உலகத்தின் மிக வேகமாக வளரும் பொருளாதாரத்தில் இந்தியா முதல் ஐந்து நாடுகளில் இருக்குது. இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் மற்ற எல்லா நாடுகளையும் விட இன்னும் முன்னேறி கொண்டே இருக்கிறது. और एक बहुत ही मानी जानी इंटरनेशनल फाइनेंशियल इंस्टीट्यूशन है अर्नेस्ट एंड यंग। अर्नेस्ट एंड यंग ने कहा है कि 2047 आते आते भारत दुनिया की सबसे बड़ी इकॉनमी होगा और उस इकॉनमी की साइज होगी 26 ट्रिलियन के आसपास। 2047ல இந்தியா உலகின் முதல் தரமான பொருளாதாரத்தின் உச்சத்தில் வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கும் என்று அர்னஸ்ட் யங் என்ற ஒரு பொருளாதார நிபுணர் கூறியிருக்கிறார். और पर कैपिटा इनकम होगी 12 to 15 लाख। प्लीज पर कैपिटा इनकम இந்தியாவின் பரிய தனிநபர் வருமானம் மிக உயரமாக இப்போது வளர்ந்து கொண்டிருக்கிறது. एक नेशनल सैंपल सर्वे ऑर्गेनाइजेशन के अनुसार मेरे बहनों भाइयों भारत के प्रति व्यक्ति की इनकम से जुड़े आंकड़े जारी किए हैं जिससे हमको यह पता चलता है कि 2014-15 से 2022-23 में भारतीयों की एवरेज इनकम लगभग 2 टाइम्स हो चुकी है। मेरे पास इसके पूरे आंकड़े हैं। இந்தியாவின் தனிநபர் வருமானத்தின் வளர்ச்சி விகிதம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறினேன் அல்லவா. அதாவது 14-15ல இந்தியாவில் ஒரு தனிநபர் வருமானம் எந்த அளவுக்கு இருந்ததோ அதே போல 22-23ல் 2 மடங்காக அந்த வருமானத்தின் அளவு பெருகி இருக்கிறது. 2014-15 में जहां तक भारत में पर कैपिटा इनकम अप्रोक्सिमेटली 87,000 रुपीज थी, आज वह बढ़कर 2022-23 में मोर देन 1,72,000 हो गई है। 2014-15 தனிநபர் வருமானம் 87,000 ரூபாயாக இருந்தது. 22-23 அந்த பர் கேபிட்டா இன்கம் தனிநபர் வருமானம் வளர்ச்சி அடைந்து 1,72,000 ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. भारत में यह प्रॉस्पेरिटी बढ़ी है तो उसका श्रेय यदि किसी को दिया जाना चाहिए तो हमारे प्राइम मिनिस्टर नरेंद्र मोदी की लीडरशिप को दिया जाना चाहिए। इधर क्राइसिस के पीरियड में भी जिस तरीके से उन्होंने इकोनॉमिक मैनेजमेंट इस भारत में किया है उसकी सराहना आज पूरे वर्ल्ड में की जा रही है। இதற்கான மொத்த பொறுப்பும் பெருமையும் கிடைப்பது நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் செயலுக்கு தான். உலகமே இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய துன்பத்தில் கொரோனா காலத்தில் முடங்கி கிடந்த போது கூட நம்ம பொருளாதாரத்தை முடங்க விடாமல் காப்பாற்றியவர் நம் பாரத பிரதமர். எக்கனாமிக் ப்ரோக்ரஸ் மே மேனுஃபேக்சரிங் செக்டர் கா கான்ட்ரிபியூஷன் லகாதார் படதா ஜா ரஹா ஹை. பாரத் மே சீன் கே பாத் सबसे अधिक मोबाइल फोन चीन में, चीन के बाद सबसे अधिक मोबाइल फोन यदि दुनिया के किसी देश में बन रहे हैं तो हमारे और आपके देश भारत में बन रहे हैं मेरे बहनों भाइयों। और साल 2014 में देश में 92% मोबाइल जो विदेशों से इंपोर्ट होते थे। நண்பர்களே நம்ம பொருளாதாரத்தின் வளர்ச்சி எப்படி இருக்குன்னா உலகத்துல சீனா தான் மிக அதிகமான தொலைபேசிகளை பயன்படுத்தி கொண்டிருந்தது உற்பத்தி செய்து கொண்டிருந்தது. நம் இந்தியா இப்போது அவர்களையும் தாண்டி முன்னேறி மிக அதிகமான தொலைபேசிகளை செல்போன்களை நாம் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். சாத்யோ ஜெயசா விலோஜ் செல்வம் ஜி நே பத்தாயா ஆப்கோ ஜான் கர் யா குஷி ஹோகி யா பாரத் அப்னி ரக்ஷா ஜரூரதோ கோ பூரா கர்னே கே லியே பாரத் மே ஹி காஃபி மேனுஃபேக்சரிங் கர் ரஹா ஹை. पहले हम केवल डिफेंस इंपोर्टर के रूप में देश में जाने जाते थे लेकिन आज दुनिया के टॉप 25 कंट्रीज में एक्सपोर्टर के रूप में हम खड़े हो गए हैं, हमारी गणना होने लगी। நண்பர்களே வினோத் செல்வம் அவர்கள் தன் பேசும்போது உரையில குறிப்பிட்டார் முன்னாடி எல்லாம் நம்ம வந்து பாதுகாப்பு உபகரணங்கள் துப்பாக்கி இது போன்ற ஆயுதங்களை எல்லாம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். வெறும் இறக்குமதி செய்யும் நாடாக தான் இந்தியா இருந்தது. ஆனா இப்ப உலகின் மிக உயர்ந்த வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாக டாப் 25 நாடுகள்ல ஒன்றாக இந்தியா இருக்கிறது. பல छोटे मोटे डिफेंस इक्विपमेंट हमको दुनिया के दूसरे देशों से इंपोर्ट करने पड़ते थे लेकिन आज भारत में बन रहे हैं सारे वह डिफेंस इक्विपमेंट और भारतवासियों के हाथ से बन रहे हैं और केवल भारत के लिए नहीं बन रहे हैं बल्कि सारी दुनिया के लिए बन रहे हैं।
நண்பர்களே இந்த பாதுகாப்பு சாதனங்கள் ஆயுதங்கள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட வெளிநாடுகள்ல இருந்து நம்ம இறக்குமதி செஞ்சோம் ஆனா இன்னைக்கு மொத்த ஆயுதங்களும் நாம் இந்தியாவிலே செய்றோம் இந்தியர்களால செய்றோம் அதுவும் இந்தியர்களுக்காக மட்டுமல்ல உலகத்துக்காகவும் செய்றோம் வெளிநாடுகளுக்கு எல்லாம் இப்ப நம்ம அனுப்புறோம் पहले हम 2013 14 में केवल 900 करोड़ का एक्सपोर्ट करते थे लेकिन आज 23-24 में मेरे बहनों भाइयों हम मोर देन 16,000 करोड़ का एक्सपोर्ट कर रहे हैं यह भारत की हैसियत सारी दुनिया में बनी பாதுகாப்பு சாதனங்கள் ஆயுதங்கள் இதெல்லாம் ஏற்றுமதி வந்து 13-14ல வெறும் 900 கோடி மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம் ஆனா 23-24ல 16,000 கோடி ரூபாய்க்கு 16 மடங்கு அதிகமாக நாம் இப்போது ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம் और भारत की गिनती अब दुनिया के उन देशों में होती है जहां 5G मोबाइल कनेक्टिविटी है और मैं आपको जानकारी देना चाहता हूं कि हमारे प्राइम मिनिस्टर ने अब 6G कनेक्टिविटी की तैयारी उन्होंने प्रारंभ कर दी है உலக நாடுகள்லாம் இப்ப 5G என்ற அலைவரிசை தான் அலைக்கற்றை வரிசையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனா நம்ம பாரத பிரதமர் அவர்கள் இப்ப அடுத்த அலைக்கற்றை அடுத்த ஜெனரேஷனுக்கு 6G பயன்படுத்துறதுக்கான முயற்சிகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார் மொபைல் டேட்டா சர்வீஸ் सबसे चीप सबसे सस्ती यदि कहीं पर उपलब्ध है तो भारत में है साल 2014 में यानी 2014 में यहां देश में ब्रॉडबैंड बैंड कनेक्टिविटी केवल 20% थी वह आज बढ़कर 80% हो गई நண்பர்களே மொபைல் போன் பயன்பாட்டல டேட்டா பயன்படுத்துறோம் இல்லையா அது மிக குறைந்த விலையில இருக்க கிடைக்கிறது இந்தியால மட்டும்தான் மற்ற நாடுகள்லாம் அதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் இந்த டேட்டா பயன்பாட்டல 2014 காலகட்டத்தில் நம்ம வெறும் 20% தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் இப்ப 80% பேர் செல்பேசி அலைக்கற்றையில டேட்டா பயன்பாடுகள் பயன்படுத்துகிறார்கள் மே 2023 यानी एक महीने में 4.3 लाख करोड़ वैल्यूज के 900 करोड़ से अधिक का यूपीआई ट्रांजेक्शन भारत में हुआ है जो कि दुनिया के किसी देश में नहीं हुआ நண்பர்களே இப்ப எல்லாரும் காசு எடுத்து போய் செலவு பண்றது இல்ல அவங்கவங்க செல்போன்லயே அப்படியே யூபிஐ மூலமாக செலவு பண்றோம் இந்த வளர்ச்சி இந்தியாவில் மட்டும் இருப்பதில்லை உலக நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தால் 4.3 லட்சம் கோடி ட்ரான்சாக்ஷன்கள் அதாவது பண பரிமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறன்ற ராஜீவ் காந்தி ஜப் பாரத் கே பிரைம் மினிஸ்டர் தே வ கஹா கர்தே தே கியா கரூம் உன்ஹோனே அப்னி மஜ்பூரி ஜாஹிர் கி தி கி மே யதி தில்லி சே 100 பைசா பேஜ்தா ஹூ தோ நீச்சே லோகோ கி ஜேபோ மே உன்கி பாக்கெட் மே கேவல் 14-15 பைசா பஹுஞ்ச் பாதா ஹை சே 65 பைசா வ கரப்ஷன் கி பேட் சட் ஜாதா ஹை लेकिन मोदी जी ने आकर डायरेक्ट बेनिफिट ट्रांसफर सिस्टम के माध्यम से वह करिश्मा कर दिखाया कि यदि आज दिल्ली के बैंक से 100 पैसा चलता है तो 100 का 100 पैसा आपकी जेब में पहुंचता है बहनों भाइयों राजीव गांधी அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டிருந்தாரே மத்திய அரசு வந்து மக்கள் நலனுக்காக ஒரு 100 ரூபாய் கொடுத்தால் மக்கள் கைகளில் அது கிடைக்கும்போது வெறும் 14 ரூபாயோ 15 ரூபாயோ தான் கிடைக்குது 35-40 ரூபாய் ஊழல்களால் ஊழல்வாதிகளால் எடுக்கப்பட்டு விடுகிறது மற்றதெல்லாம் கரைஞ்சு போயிடுது அப்படின்னு கவலைப்பட்டாரு ஆனால் நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சியில் டெல்லியில் இருந்து 100 ரூபாய் கொடுத்தாங்கன்னா முழுசா மொத்தமா உங்க கணக்குல வந்து விழுகுது केवल स्पीच देकर करप्शन को मिनिमाइज नहीं किया जा सकता करप्शन को यदि मिनिमाइज करना है करप्शन को यदि रूट आउट करना है तो सिस्टम में बदलाव लाना पड़ेगा मेरे बहनों भाइयों और वही काम हमारे प्राइम मिनिस्टर ने किया है ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் வெறும் பேசிக்கிட்டே இருந்தா ஊழல் ஒழிஞ்சு போகாது அதற்காக அதற்கான அணுகுமுறை அதற்கான செயல் திட்டம் அதற்கான வழிமுறைகளை மாற்ற வேண்டும் அந்த சிறப்பான செயலைத்தான் நம் பாரத பிரதமர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார் இன்றைக்கு ஊழல் இல்லாமல் உங்கள் பைகளுக்கும் கைகளுக்கும் பணம் கிடைக்கிறது தமிழ்நாடுமே கவர்மெண்ட் கி கரப்ஷன் கி சர்ச்சா சாரே ஹிந்துஸ்தான் மே ஹோதி ஹை மை ஆப்கோ அஷ்யூர் கர்னா சாஹதா ஹூம் ஏக் பார் தமிழ்நாடுமே क्लियर मेजॉरिटी भारतीय जनता पार्टी को दे दीजिए हम यहां से करप्शन को उठा फेंकेंगे चाहे भले ही कोई हमारी पार्टी का क्यों न हो यदि करप्शन में इंडल्ज होगा तो उसका स्थान उसका घर नहीं होगा बल्कि गवर्नमेंट की जेल होगी मेरे बहनों भाइयों मैं आपको यकीन दिलाकर जाना चाहता हूं நண்பர்களே நான் ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறேன் தமிழ்நாட்டில் இருக்க ஆட்சி எந்த அளவுக்கு ஊழல் செய்து கொண்டிருக்கிறது என்பது இந்தியா மொத்தமும் தெரிய வருகிறது
அவ்வளவு மோசமான ஊழலாட்சி தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. உங்களை எல்லாம் கேட்கிறேன், ஒரே ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சி கட்டிலில் இருக்கும் ஒரு வாய்ப்பை தந்து பாருங்கள். ஊழல் இல்லாத ஆட்சி எப்படி தமிழகத்தில் இருக்கும் என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டுகிறோம். அப்படி ஒருவர் ஊழல் செய்திருந்தார் என்றால் அவர் இருக்கும் இடம் அரசு கட்டிலில் இருக்காது, அது ஜெயில தான் இருக்கும். जब कांग्रेस गवर्नमेंट थी तो 10 टू 20 किलोमीटर रोड्स हाईवे प्रतिदिन बनती थी, पर डे बनती थी। लेकिन जब से हमारी गवर्नमेंट आई है 37 टू 40 किलोमीटर रोड्स पर डे बनती है इस भारत के अंदर। சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்து காங்கிரஸ் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்ப ஒரு நாளைக்கு இந்தியா முழுவதும் போடப்பட்ட சாலைகளோட நீளம் 10 லிருந்து 12 கிலோமீட்டர் தூரம் தான். ஆனா நாம இந்த 9 காலத்துல இதோட வேகத்தை எவ்வளவு அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் ஒரு நாளைக்கு 37 to 40 கிலோமீட்டர் தூரத்திற்கு நாம் தினமும் சாலை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆப் பாரத் மே ஹமாரி கவர்மெண்ட் கே ப்ரோகிரஸ் கோ தேக்னா சாஹதே ஹே. பஹலே யஹான் பர் பாரத் மே கேவல் 74 ஏர்போர்ட் தே ஜப் மோடி ஜி பிரைம் மினிஸ்டர் பனே தே. லேகின் பிரைம் மினிஸ்டர் பன்னே கே 9 இயர்ஸ் கே பாத் மேரே பஹனோ பாயியோ ஜஸ்ட் டபுள் यानी 148 एयरपोर्ट हमारे इस देश में बन गए। நண்பர்களே, சுதந்திரம் பெற்ற காலத்துல இருந்து இந்தியால வெறும் 74 ஏர்போர்ட் தான் இருந்தது, விமான நிலையம். ஆனா இந்த 9 ஆண்டுகள்ல நாம இன்னொரு 74 விமான நிலையங்களை உருவாக்கி தற்போது 148 விமான நிலையங்கள் இந்தியாவில் இருக்கிறது. மெட்ரோ ரயில் கே மாமலே மே ஜோ ஜப்பான் பஹுத் ஆகே மானா ஜாதா தா, ஆஜ் பாரத் நே ஜப்பான் கோ பீ மெட்ரோ ரயில் கே மாமலே மே பீச்சே சோட் தியா ஹே. जिस स्केल और जिस स्पीड से मोदी जी काम कर रहे हैं बहनों भाइयों, मैं दावे के साथ कह सकता हूं कि वह स्केल और स्पीड दुनिया के किसी नेता में देखने को नहीं मिलती है। मेट्रो रेल पाथिंगना உலகமே என்னத்த உதாரணம் சொல்லுவாங்க, ஜப்பானை பாருங்கமாங்க. ஆனா இந்தியால இருக்க இப்ப மெட்ரோ ரயில் சேவை ஜப்பானையே பின்னுக்கு தள்ளிடுச்சு. நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவர் போற வேகம், அவர் போகிற இலக்கு, அவர் போகிற போடுகிற திட்டங்கள்ல உலகத்துல நான் வந்து உங்களுக்கு உறுதியாக சொல்றேன், உலக நாடுகள்ல எந்த நாட்டிலையும் இது போன்ற ஒரு தலைவர் இல்லை. மோடி ஜி கி கவர்மெண்ட் நே ஹெல்த் கேர் ஸ்கீம் ஆயுஷ்மான் பாரத் பிராரம்ப கியா ஹே. 5 லட்சம் ரூபாய் தக் கா ஹெல்த் இன்சூரன்ஸ் கி சுவிதா இஸ் பாரத் கே மோர் தென் 10 கரோர் லோகோ கோ பிராப்த் ஹுயி ஹே. துனியா மே கஹீ பீ இஸ் பிரகார் கி ஹெல்த் ஸ்கீம் ஹெல்த் கேர் ஸ்கீம் தேக்னே கோ நஹீ மிலேகி ஜோ பாரத் மே. நண்பர்களே, நம்ம பாரத பிரதமர் அவர்கள் உருவாக்கின திட்டத்திலேயே மனித நேயத்தோடு உருவாக்கின ஒரு உயர்ந்த திட்டம் நம்ம ஹெல்த் கேர் ஸ்கீம்ல நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. இப்ப மருத்துவமனையில போய் நம்ம எடுத்தோம்னா இன்சூரன்ஸ் வசதியோட இதுவரைக்கும் 10 லட்சம் மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது இந்த திட்டத்தின் மூலமாக. இது போன்ற திட்டம் உலகத்தில் எங்குமே இல்லை. ஆபிய கரிஷ்மா தேக்கியே 2014 ஜப் பிரைம் மினிஸ்டர் மோடி ஜி பனே தே उस समय हमारे देश में एम्स का नंबर केवल 7 था, लेकिन आज वह बढ़कर 9 वर्षों के अंदर 22 हो गया है। பிரதமர் பிரதமர் அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்த 2014 மொத்த இந்தியால 7 எய்ம்ஸ் தான் இருந்தது. இந்த 9 ஆண்டுகள்ல அந்த எண்ணிக்கை உயர்ந்து 22 எய்ம்ஸ் இருக்கிறது. சாரி துனியா கோவிட் பேண்டமிக் से प्रभावित थी, तमिलनाडु भी उससे छूटा नहीं था, भारत में वैक्सीन नहीं बनता था, लेकिन उस समय हमारे प्राइम मिनिस्टर का स्ट्रांग विल पावर था कि भारत में वैक्सीन बनना प्रारंभ हुआ और भारत दुनिया का अकेला देश है जहां पर हर सिटीजन को कम से कम वैक्सीन की टू डोजे लग चुकी हैं। इवन अमेरिका जो सुपर पावर माना जाता है, सबसे बड़ी डेवलप्ड कंट्री सारी वर्ल्ड की मानी जाती है, वहां पर भी हर सिटीजन को वैक्सीन की 2 डोजेज नहीं लगी हैं। लगी हैं तो केवल भारत में लगी हैं मेरे बहनों भाई। इतना ही नहीं, हमारे गवर्नमेंट ने वैक्सीन यहाँ बनाना अपने वैज्ञानिकों के माध्यम से प्रारंभ किया, अपने फार्मास्यूटिकल जो हमारी एजेंसी हैं, उसके जो एक्सपर्ट्स हैं, उनके द्वारा बनाना शुरू किया, भारतवासियों की नीड्स को भी पूरा किया और मोर देन 120 कंट्रीज की भी नीड्स को पूरा किया, वैक्सीन हमने उनको भी मुहैया कराई है। நண்பர்களே, கொரோனா காலகட்டத்தில் எவ்வளவு கொடுமையான சூழல்ல இருந்தோம், நமக்கு எவ்வளவு பெரிய அச்சம் இருந்தது. உலக நாடுகளே விழித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் மோடி அவர்கள் மட்டும் தடுமாற்றம் இல்லாமல் உடனே தடுப்பூசியை கண்டுபிடித்தார். அமெரிக்கா மிக உயர்ந்த நாடு,
அந்த நாட்ல கூட யாருக்கு ரெண்டு தடுப்பூசி போடல ஆனா ஒவ்வொரு குடிமகனுக்கும் இலவசமாக இரண்டு தடுப்பூசிகள் தந்து உயிரை காத்தவர் நம் மோடி அவர்கள் அதோடு மட்டுமல்ல அவர் தயாரிக்கிறதுக்கான நிறுவனங்களை படைச்சார் பல நிறுவனங்களை அதை தயாரிக்க வச்சார் அறிவியல் ஆராய்ச்சிகளை தொடங்கி வச்சார் இதன் மூலமாக இந்தியாவுக்கு மட்டுமில்லாமல் 120 வெளிநாடுகளுக்கும் நாம் தடுப்பூசிகளை வழங்கி மனித குலத்தையே காத்தவர் நம் மோடி அவர்கள் मैं आपको यह बतलाना चाहता हूं भारतीय जनता पार्टी पॉलिटिकल पार्टी दूसरी पॉलिटिकल पार्टी के बीच मेन डिफरेंस क्या है मेन डिफरेंस यह है कि दूसरी पॉलिटिकल पार्टी केवल गवर्नमेंट बनाने के लिए पॉलिटिक्स करती हैं लेकिन भारतीय जनता पार्टी हिंदुस्तान की ओनली पॉलिटिकल पार्टी है जो केवल गवर्नमेंट बनाने के लिए पॉलिटिक्स नहीं करती है बल्कि भारतीय जनता पार्टी सोसाइटी बनाने के लिए और साथ ही साथ इस कंट्री बनाने के लिए पॉलिटिक्स करती है நண்பர்களே உங்களுக்கு ஒரு சொல்ல வேண்டிய முக்கியமான செய்தி நிறைய அரசியல் கட்சிகள் நாட்டில இருக்கீங்க மற்ற அரசியல் கட்சிகள்ல இருந்து பாரதிய ஜனதா கட்சி எப்படி வேறுபடுகிறது என்பதை நீங்கள் புரிந்துகொள்ள வேண்டும் அத்தனை கட்சியும் ஆட்சியை பிடிக்க அரசு அமைக்க மட்டும் தான் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தான் அரசு அமைப்பதற்காக இல்ல நாட்டை முன்னேற்றுவதற்காக மக்களை வளமாக வாழ வைப்பதற்காக மக்கள் நலம் பேணுவதற்காக அரசியல் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா பார்ட்டி தமிழ்நாடு एक अपना रिच कल्चर का स्टेट मानती है बहनों भाइयों भारतीय जनता पार्टी के मन में एक बहुत ही हाई रेस्पेक्ट इस तमिलनाडु के प्रति और तमिलनाडु के लोगों के प्रति है इसीलिए आपने देखा है केवल दो डिफेंस कॉरिडोर इस हिंदुस्तान में बने एक हिंदुस्तान के सबसे बड़े राज्य उत्तर प्रदेश में बना नॉर्थ में तो हमारे प्राइम मिनिस्टर ने फैसला किया कि एक बार साउथ के तमिलनाडु में भी डिफेंस कॉरिडोर बनना चाहिए और यहां पर भी हम लोगों ने डिफेंस कॉरिडोर बनाया நண்பர்களே பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மொழியின் மீதும் நம்ம பண்பாடு கலாச்சாரத்தின் பெருமைகள் மீதும் மிக உன்னதமான உயர்ந்த மதிப்பை கொண்டிருக்கிறது அதனால்தான் இந்தியால பாதுகாப்பு சாளரம் என்கிற டிஃபென்ஸ் காரிடோர் அமைச்சப்ப ரெண்டு இடத்துல மொத்த இந்தியால அமைச்சாங்க ஒன்னு யூபியில அமைச்சப்ப பிரதமர் சொன்னார் இரண்டாவது நமது தமிழகத்துல தென்னாட்டுல தமிழகத்துல அமைங்கன்னு சொல்லி இரண்டாவது பாதுகாப்பு சாளரம் தமிழகத்தில் அமைக்கப்பட்டது हम लोगों के लिए मैं साफ कहना चाहता हूं मेरे बहनों भाइयों डेवलपमेंट इज अबव पार्टीजन पॉलिटिक्स डेवलपमेंट इन बजे पार्टीजन पॉलिटिक्स पार्टीशन पार्टीशन पॉलिटिक्स देर भाव हां அதாவது இப்ப வந்து பிரித்தாலும் சூழ்ச்சி இதன்படிதான் இதுவரைக்கும் ஆட்சிகள் நடந்து கொண்டிருந்தன ஒற்றுமையை நோக்கி நடக்காமல் டிவைட் பண்ணி இப்படிதான் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருந்தது और मैं बतलाना चाहता हूं तमिलनाडु के डिफेंस कॉरिडोर में मोर देन 14,000 अप्रॉक्सिमेटली 50,000 करोड़ का इन्वेस्टमेंट प्रपोज्ड है लेकिन अब तक अप्रॉक्सिमेटली 4,000 का इन्वेस्टमेंट हो चुका है और मैं यकीन दिलाना चाहता हूं डिफेंस मिनिस्टर होने के नाते ही मैं डिफेंस इंडस्ट्री को परसू कर रहा हूं जाइए और तमिलनाडु के डिफेंस कॉरिडोर में इंडस्ट्री लगाइए और वहां के नौजवानों को इंप्लॉयमेंट मुहैया कराइए பாதுகாப்பு அமைச்சராக நான் ஒரு முக்கியமான முடிவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன் அதாவது தமிழ்நாட்டில் வந்து அமைக்கப்பட்ட இந்த சாளரத்தின் வழியாக பாதுகாப்பு சாளரம் டிஃபென்ஸ் காரிடோர் வழியாக 14,000 கோடி முதல் 15,000 கோடி ரூபாய் வரை பாதுகாப்பு சாதனங்களை உற்பத்தி செய்வதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது இதில் 4,000 கோடி ரூபாய்க்கான உற்பத்திகள் தொடங்கப்பட்டு விட்டன இப்பவும் நான் பாதுகாப்பு அமைச்சரா பலரிடம் சொல்றேன் நீங்க தமிழ்நாட்டுக்கு போங்க அங்க உங்க ஃபேக்டரியை தொடங்குங்க பாதுகாப்பு சாதனங்களை தயாரிங்க என்று அவர்களை அனுப்பி கொண்டிருக்கிறேன் ஹமாரி அம்பிஷன் ஹை ஹமாரி அம்பிஷன் ஹை கி ஹமாரா தேஷ் கா நௌஜவான் யஹ ஜாப் சீக்கர் நஹி பன்னா சாஹியே பல்கி ஜாப் கிரியேட்டர் பன்னா சாஹியே நான் என்னோட இலக்கு என்னன்னு கேட்டா நம்ம ஆட்சியில நம்ம இளைஞர்கள் எல்லாம் வேலை தேடுறவங்களா இருக்க கூடாது வேலை கொடுக்கறவங்களா இருக்கணும் मेरे बहनों भाइयों मोदी जी के नेतृत्व में सेंट्रल गवर्नमेंट ने तमिलनाडु को डिफेंस कॉरिडोर के अलावा पीएम मित्र मेगा टेक्सटाइल पार्क दिया है बेंगलुरु चेन्नई एक्सप्रेसवे दिया है चेन्नई के पास एक मल्टी मॉडल लॉजिस्टिक पार्क के कंस्ट्रक्शन को अप्रूवल और क्लियरेंस दिया है तमिलनाडु के साथ हम कभी भी भेदभाव नहीं कर सकते कभी भी डिस्क्रिमिनेशन नहीं कर सकते भारतीय जनता की प्रायोरिटी में यदि कोई स्टेट है तो हमारा यह कल्चरल हेरिटेज यहां सबसे अधिक है हमारा तमिलनाडु है तमिलनाडु
என்பது இந்தியாவின் ஒரு பெருமைக்குரிய மாநிலமாக பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது. அதனால எந்த பேதங்களோ தமிழ்நாட்டுக்கு போக கூடாதுன்னு யாருமே நினைக்க மாட்டோம். அதனாலதான் எந்த ஒரு சிறந்த திட்டங்களா இருந்தாலும் அதை பாரத பிரதமர் அவர்கள் முதல்ல தமிழ்நாட்டில இருந்தே தொடங்குறாரு. இப்ப டெக்ஸ்டைல் பார்க் ஆகட்டும், பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில் அந்த பாதை ரோடு அமைச்சதாகட்டும், லாஜிஸ்டிக் பார்க் அமைச்சதாகட்டும், மிகச்சிறந்த திட்டங்களை எல்லாம் நமது மத்திய அரசு தமிழகத்திலிருந்து தான் தொடங்குது. ஆல் அரவுண்ட் ப்ரோக்ரஸ் இஸ் தமிழ்நாடு கா ஹோனா சாஹியே, இஸ் கண்ட்ரி கா ஹோனா சாஹியே, ஹமாரே பிரைம் மினிஸ்டர் கா கமிட்மென்ட் ஹை மேரே பேஹனா பாய், ஹமாரி கவர்மெண்ட் யஹாம் ஹோ சாஹே நா ஹோ, யஹ ஹமாரா கமிட்மென்ட் ஹை, ஃபுல்லி டெடிகேட் ஹோகர் ஹம் இஸ் தமிழ்நாடு கா ப்ரோக்ரஸ் கரேங்கே, மே ஆப்கோ யகீன் திலாகர் ஜானா சாஹதா ஹூம். நண்பர்களே, நம் பாரத பிரதமரோட ஆசை என்னன்னு கேட்டா தமிழ்நாடு ஒட்டு மொத்தமாக முன்னேற வேண்டும், ஆல் ரவுண்ட் ப்ரோக்ரஸ், தமிழ்நாட்டுக்கு ஒட்டு மொத்த முன்னேற்றம் வர வேண்டும் என்று ஒரு இலக்காக நிர்ணயித்துக் கொண்டுதான் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மை கஹனா சாஹதா ஹூம், 9 இயர்ஸ் கி அப்னி கவர்மெண்ட் கே ரஹதே ஹுவே ஹம் லோகோ நே கிளியர் இன்டென்ஷன் சே காம் கியா ஹை, கோயி ஹமாரி பாலிசி பர் டிபேட் கர் சக்தா ஹை, லேகின் மேரே इंटेंशन पर कोई क्वेश्चन मार्क नहीं लगा सकता है मेरे बहनों भाइयों, मेरे गवर्नमेंट के ऊपर के इंटेंशन पर कोई क्वेश्चन मार्क नहीं लगा सकता. ஒன்பது ஆண்டு காலமாக தமிழகத்துக்கு நாம கொண்டு வந்திருக்க பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் பார்த்த யார் வேணா சொல்லுவாங்க, அதை செயல்படுத்திய விதத்தில் வேணா கொஞ்சம் முன்ன பின்ன குறைகள் காண்பவர்கள் இருப்பார்கள், ஆனால் எங்களுடைய இதயம் சுத்தமாக இருக்கிறது, சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துல யாருமே குறை சொல்ல முடியாது. ने इस कंट्री को कितना स्ट्रांग बनाया है, आपने देखा होगा रशिया और यूक्रेन के बीच वार चल रहा है और उस दौरान हमारे इंडियन स्टूडेंट्स मोर देन 25,000 यूक्रेन में फंसे हुए थे और उनके सारे फादर मदर उनके गार्जियंस जो भारत में थे वह डिमांड कर रहे थे मोदी जी यूक्रेन से हमारे बच्चों को ले आइए, चाहे जैसे ले आइए लेकिन वहां से ले आइए. दुनिया का कोई देश जो काम नहीं कर पाया वह मोदी जी ने करके दिखा दिया. मेरे बहनों भाइयों, उन्होंने रशिया के प्रेसिडेंट पुतिन से भी बात की, यूक्रेन के प्रेसिडेंट जेलेंस्की से भी बात की और साथ ही साथ अमेरिका के प्रेसिडेंट मिस्टर जो बाइडेन से भी बात की. 4.5 hours के लिए वार रुक गया और 22,000 हमारे बच्चे यूक्रेन से चलकर भारत आ गए. यह है भारत की ताकत. இந்தியா எவ்வளவு வலிமை மிகுந்த நாடாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவுடைய பெருமை அப்போதுதான் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். உக்ரைன் ரஷ்யா போரின் போது நம்ம நாட்டை சேர்ந்த 25,000 மாணவர்கள் அங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க, அவங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு இந்தியாவில இருந்த பெற்றோர்கள் கதறி கொண்டிருந்தார்கள். மற்ற நாடுகள்லயும் அது போற மாணவர்கள் இருந்தாங்க, அவங்களெல்லாம் காப்பாற்ற முடியல. ஆனால் நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைன் பிரதமரிடம் பேசினார், ரஷ்ய அதிபரிடம் பேசினார், இன்னும் அமெரிக்க அதிபரிடம் கூட பேசினார். பேசி அந்த சண்டையை போரை 4.5 hours நிறுத்தி வைத்தார். அந்த இடைப்பட்ட காலத்திலே இந்திய மாணவர்கள் 22,000 பேரை நமது விமானங்கள் ஏற்றிக்கொண்டு இந்தியாவுக்கு பறந்து வந்தன. அப்படி ஒரு சாதனையை நிகழ்த்திய பெருமைக்குரியவர் நம் பாரத பிரதமர். இஸ்கே பாவஜூத் हमारी अपोजिशन पार्टी के द्वारा हमारे प्राइम मिनिस्टर के ऊपर हमारी गवर्नमेंट के ऊपर विशेष अटैक किया जाता है और यहां के चीफ मिनिस्टर मेरे दोस्त हैं, मेरे फ्रेंड हैं सीएम स्टालिन साहब, डेमोक्रेसी को कमजोर करने की बात करते हैं और इन्वेस्टिगेटिंग एजेंसी के काम पर भी क्वेश्चन मार्क लगाते हैं और पीएम मोदी को बदनाम करने की कोशिश करते हैं. இப்படி ஒரு சாதனைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கும் நம்ம பாரத பிரதமரை பாராட்ட மனசில்லாட்டி பரவாயில்ல, ஆனா இங்க முதல்வராக இருக்கிற என்னுடைய நண்பர் திரு ஸ்டாலின் அவர்கள் நம் பாரத பிரதமரை ஏதாவது ஒரு வகையிலே குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவர் பெருமைகளுக்கு இழுக்க ஏற்படுத்துமாறு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆஜி ஸ்டாலின் சாப் செந்தில் பாலாஜி ஜோ இன்கி கவர்மெண்ட் கே மினிஸ்டர் ஹை கரப்ஷன் கேஸ் மே करप्शन केस में अरेस्ट हुए हैं और स्टालिन साहब उनका विरोध कर रहे हैं, मगर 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 जब बालाजी एआईडीएमके के थे तो स्टालिन साहब ने उन्हें करप्ट बताते हुए उनको तुरंत अरेस्ट करने की डिमांड की थी. अब जब उनकी डिमांड पूरी हो गई तो उसे यह पॉलिटिकल वेंडेटा बता रहे हैं. दिस इज डुप्लिसिटी ऑफ कैरेक्टर इज अनएक्सेप्टेबल. நண்பர்களே, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக
செந்தில் பாலாஜி அவர்களை நாம் கைது செய்து விட்டோம் என்று மத்திய அரசை அவர் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனா அவர் ஒரு விஷயத்தை உணர மறந்து விட்டார். இதே செந்தில் பாலாஜி மேலதான் அவர் ஏடிஎம்கேல இருக்கும் போது அதிமுக இருக்கும் போது ஸ்டாலின் அவர்கள் பக்கம் பக்கமாக குற்றப்பத்திரிக்கை படித்தார், அவரை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னார், அவர் ஒரு ஊழல்வாதி என்று சொன்னார், தமிழ்நாட்டுக்கு உதவாதவர் என்று சொன்னார். ஆனா இப்ப அவர் என்ன சொல்றாரு, மத்திய அரசின் தனி உரிமை பெற்ற அந்த நிறுவனத்தின் மீது இவங்க வந்து அரசியல் பழி வாங்கும் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு குறை சொல்றாரு. எதை வேணா ஒத்துக்கலாம், ரெண்டு வேஷம் போடுறதை மட்டும் யாராலையும் ஒத்துக்க முடியாது. जिस तरीके से उन्होंने तमिलनाडु में बीजेपी लीडर अजीत सूर्या को एक ट्वीट के कारण अरेस्ट कराया है, वो पूरी तरह से एंटी कॉन्स्टिट्यूशनल है और एंटी डेमोक्रेटिक है। रशियन डिक्टेटर स्टालिन के नाम पर नाम तो है इनका, स्टालिन साहब, और उस नाम को बहुत सीरियसली लेते हुए उसी तरह के काम करके वे स्पिरिट ऑफ डेमोक्रेसी को डेंजर में डाल रहे हैं। मैं कहना चाहता हूं स्टालिन साहब, प्लीज ऐसा मत करिए। நான் ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னொரு முக்கியமான கருத்தை சொல்ல விரும்புகிறேன். சமூக வலைதளத்திலேயே தன்னுடைய கருத்தை வெளியிட்ட எங்களுடைய தோழர் திரு எஸ் டி சூர்யா அவர்களை இப்போது கைது செய்திருக்கிறீர்கள், எதுக்காக அப்படி செஞ்சிருக்கீங்க? ஸ்டாலின் சாப், ஸ்டாலின் சாப், மை ஆப்சே கஹனா சாஹுங்கா கி தமிழ்நாடு மே டிமோக்ரேசி சர்வைவ் பி கரே, டிமோக்ரேசி த்ரைவ் பி கரே, இஸ்கே லியே சபி பொலிட்டிக்கல் பார்ட்டீஸ் கோ பாசிட்டிவ் ரோல் ப்ளே கர்னா சாஹியே, யஹ மை ஆப்சே அபீல் கர்னா சாஹதா ஹூன், சாரி பொலிட்டிக்கல் பார்ட்டி சே அபீல் கர்னா சாஹதா ஹூன். நான் அனைத்து கட்சிகளையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தமிழ்நாட்டில் வந்து நம்ம எப்பவுமே நேர்முக அரசியல் செய்ய வேண்டும், இது மாதிரி பழிவாங்கும் நடவடிக்கை எல்லாம் எடுக்கக்கூடாது. ஸ்டாலின் என்ற பெயர் வந்து ரஷ்ய சர்வாதிகாரியோட பெயர், அந்த சர்வாதிகார நடவடிக்கையை நீங்க எடுத்து இது போன்ற பழிவாங்கும் நடவடிக்கைகளை எடுக்காம எல்லா அரசியல் கட்சியும் கேட்டுக்கிறேன், நேர்மறையான அரசியல் செய்ய வேண்டும். தமிழ்நாடுமே बीजेपी का एआईएडीएमके के साथ अलायंस है, मेरे बहनों भाइयों अच्छी तरह जानते हैं, और पिछले कुछ वर्षों में से यह अलायंस हमारा बना हुआ है। वी वैल्यू अवर अलायंस पार्टनर्स बिकॉज एनडीए इज नॉट अवर कंपल्सन बट इज ए कमिटमेंट। நம்ம தமிழகத்திலே நாம் அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறோம், எப்பவுமே கூட்டணி தர்மத்தின்படி நாம் கூட்டணி கட்சியின் மீது மிகுந்த மரியாதையும் அவர்கள் கூடிய அங்கீகாரத்தையும் கொடுப்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கிறோம். மேரே பஹனோ பாயோ, ஹம் பூல் நஹி சக்தே, ஜப் என்டிஏ கி சர்கார் பனி தி அடல் பிஹாரி வாஜ்பேயி ஜி கி லீடர்ஷிப் மே, தோ உஸ் சமய் எஸ் யஹா கி தமிழ்நாடு கி டாட்டர், தமிழ்நாடு கி பேட்டி புருத்துச்சேரி தலவி ஜயா அம்மா நே ஹி சாத் தியா தா பஹனோ பாயோ, இஸ்லிய ஹம் உஸ்கோ பூல் நஹி சக்தே. தமிழர்களே, நாம் எப்பவுமே நன்றி மறக்க மாட்டோம். ஏன்னா நம்ம என்டிஏ அரசு வாஜ்பாய் அவர்கள் தலைமையிலே மத்தியில் அமைந்த போது நமக்கு உறுதுணையாக இருந்து ஆதரவு கொடுத்தவர் தமிழ் பெண், நம்முடைய மரியாதைக்குரிய அதிமுகவின் தலைவி செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள். தமிழ்நாட்டு பாலிசி மே உன்கா பஹுத் படா கான்ட்ரிபியூஷன், கரீபோ கே லியே காம் கர்னா, உன்கோ டிக்னிஃபைட் லைஃப் தேனா, யே ஹமாரி ஜயா அம்மா கா மெயின் ஆப்ஜெக்டிவ். அந்த அதிமுகவின் தலைவியாக இருந்த அவர் மீது தமிழகம் பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தது, நாமும் அவர்கள் மீது மிகுந்த மதிப்புடன் இருக்கிறோம். ஏழைகளுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அவர் அரும்பாடுபட்டவர். उसी तर्ज पर मोदी जी ने भी सोसाइटी के वीकर सेक्शन को एम्पावर करने की अपनी तरफ से भरपूर कोशिश की है। அதே போலத்தான் ஏழைகள் முன்னேறுவதற்காக நம் பாரத பிரதமர் திரு மோடி அவர்களும் பெரும் பங்காற்றிக் கொண்டிருக்கிறார். जैसे तमिलनाडु के साथ अटल बिहारी वाजपेयी जी पर्सनल रिलेशनशिप रखते थे, वैसे ही हमारे मोदी जी भी तमिलनाडु के साथ एक पर्सनल रिलेशनशिप रखते हैं, इसकी झलक उनके काम में दिखती है। श्रीलंका में तमिल रिफ्यूजीज के एम्पावरमेंट के लिए वह लगातार कोशिश कर रहे हैं। நண்பர்களே, எப்படி வாஸ்பை அவர்கள் தமிழ் மக்கள் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டிருந்தாரோ அதே போல நம் பாரத பிரதமர் அவர்களும் தமிழர்கள் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்க உணர்ந்துக்கலாம். எப்படின்னா, இலங்கையில் வாழும் தமிழர்கள் கூட நலமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நலனுக்காக நேரில் சென்று நடவடிக்கை எடுத்தவர் நம் பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள். 2015 ஜப் பிரதான் மந்திரி பண்ணே மோடி ஜி ஸ்ரீலங்கா கே தே தோனோனே ஜஃபான் ஏரியா காபி ஸ்ரீலங்கா மே ஜஃபனா ஏரியா காபி ஸ்ரீலங்கா உன்னோனே தௌரா கியா தா, ஔர் வஹ் ஐசா கர்னே வாலே
भारत के पहले प्रधानमंत्री बने बने भाइयों। और करीब 27,000 तमिल ब्रदर्स एंड सिस्टर को न्यू हाउस दिए जो वहां के सिविल वार के चलते होमलेस हो गए थे। நண்பர்களே 2015ல நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஸ்ரீலங்கால ஜாஃப்னாங்கிற இடத்துக்கு போனார். இதுக்கு முன்னாடி எந்த இந்திய பிரதமரும் அங்க போனதில்ல. அங்க நடந்த உள்நாட்டு கலவரத்தால தமிழர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டு தமது வீடு நிலங்கள் எல்லாத்தையும் இழந்திருந்தாங்க. அதை பார்த்த உடனேயே அங்க இருக்கும் தமிழர்களுக்கு 27,000 வீடுகளை உடனே கட்டி கொடுத்தவர் நம் பாரத பிரதமர் அவர்கள். அவர் கவர்மெண்ட் அண்டர் தி லீடர்ஷிப் ஆஃப் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இஸ் கமிட்டட் டு இன்ஷூரிங் தட் Tamil refugees in Sri Lanka live with peace, equality and dignity. இலங்கையில் வாழும் தமிழர்கள் அவர்களுக்குரிய அரசியல் சாசன உரிமையோடும் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் தொடர்ந்து நமது பாரத பிரதமர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு में लाखों की संख्या में फिशरमैन रहते हैं और कांग्रेस की सरकारों के समय न जाने कितने फिशरमैन श्रीलंका द्वारा अरेस्ट किए गए। कई बार तो उनको अपनी जिंदगी भी गंवानी पड़ी, उनकी मौत हुई, मगर पहली बार देश में ऐसी सरकार आई है कि श्रीलंका के साथ अच्छे डिप्लोमेटिक रिलेशंस को फिशरमैन कम्युनिटी के को रिलीफ देने में यूज कर रही है। நண்பர்களே அடிக்கடி நம்ம செய்தியில பார்த்துக்கிட்டே இருந்தோம், இலங்கை கடற்படையால இந்திய மீனவர்கள் லட்சக்கணக்கான மீனவர்கள் இருக்காங்க, அவங்க இலங்கை கடற்படையால சுடப்பட்டாங்க, கைது செய்யப்பட்டாங்க, பறிமுதல் செய்யப்பட்டது அவங்க படகுகள் எல்லாம். இது காங்கிரஸ் திமுக ஆட்சியில தினம் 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 நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் ஸ்ரீலங்காவுடன் நறுமையான ஒரு ராஜாங்க உறவு ஏற்படுத்தப்பட்டு இப்பெல்லாம் அந்த மாதிரி செய்தி வருதா? மீனவர்கள் எவ்வளவு பாதுகாப்புடன் இருக்கிறார்கள்? இன்ஃபர்மேஷன் கரீப் 1600 श्रीलंका सरकार की कस्टडी से रिलीज कराए गए हैं और इनमें सबसे ज्यादा लोग इसी तमिलनाडु के हैं। 300 से अधिक फिशरमैन बोट्स भी छुड़ाई गई। நண்பர்களே சமீபத்தில கூட எல்லை மீறி சென்றிருந்த மீனவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பேர்ல 1600 மீனவர்கள் அங்க கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவங்க அத்தனை பேரும், அதுல பெரும்பாலானவர்கள் தமிழர்கள், அத்தனை பேரும் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். 300க்கும் அதிகமான படகுகளும் விடுதலை செய்யப்பட்டது. और मैं कॉन्फिडेंस के साथ कहना चाहता हूं, मेरे तमिलनाडु के ब्रदर्स एंड सिस्टर, भारतीय जनता पार्टी हिंदुस्तान की द ओनली पार्टी जो कि सबसे क्रेडिबल पॉलिटिकल पार्टी है, हमारे कहने और करने में कोई अंतर नहीं होता है, हमारे वर्ड्स और डीड्स में कोई अंतर नहीं है। दूसरी पॉलिटिकल पार्टी कहती कुछ है और करती कुछ है। पॉलिटिकल पार्टीज और पॉलिटिकल लीडर्स की वर्ड्स और डीड्स, इन दोनों के बीच अंतर होने के कारण ही भारत की पॉलिटिक्स में क्राइसिस ऑफ क्रेडिबिलिटी बढ़ी है, विश्वसनीयता का संकट बढ़ा है। भारत की पॉलिटिक्स में पैदा हुए इस क्राइसिस ऑफ क्रेडिबिलिटी को यदि चैलेंज के रूप में किसी पॉलिटिकल पार्टी ने एक्सेप्ट किया है तो भारतीय जनता पार्टी ने एक्सेप्ट किया है। நண்பர்களே தமிழகத்தின் சகோதர சகோதரிகளே நீங்க எல்லாம் ஒரு வித்தியாசத்தை பாரதிய ஜனதா கட்சியில புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி நேர்மையாக செயல்படும் கட்சி, எதை சொல்கிறோமோ அதை கண்டிப்பாக செய்து முடிக்கும் கட்சி. தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ இருக்க மற்ற கட்சிகள் எல்லாம் அவர்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. அவங்க நடவடிக்கைகள் மாறுபாடாகவும் வேறுபாடாகவும் இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அந்த நம்பிக்கைக்குரியவராக மக்களின் நம்பிக்கையை பெற்று சொல்வதை கண்டிப்பாக செய்கிறது. அதனாலதான் வெறும் இந்தியால மட்டுமல்ல உலக நாடுகளும் இந்தியாவை இப்போது நம்ப தொடங்கி இருக்கிறது. हमने कहा था कि आर्टिकल 370 को समाप्त करेंगे और जम्मू काश्मीर का भी वही स्टेटस होगा जो हिंदुस्तान के दूसरी स्टेट्स का होगा। और आपने देखा कि पार्लियामेंट में मेजॉरिटी मिलते ही चुटकी बजाकर हम लोगों ने आर्टिकल 370 को समाप्त कर दिया और आज जम्मू काश्मीर स्टेट का भी वही दर्जा है जो कि हिंदुस्तान के अन्य राज्यों का दर्जा है। ஆர்டிகல் 370 ஒரு சட்டம் ஜம்மு காஷ்மீரை இந்தியால இருந்து பிரிச்சே வச்சிருந்தது. அப்ப நாங்க ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தோம், ஆர்டிகல் 370 நாம் வந்து கேன்சல் செஞ்சிருவோம். ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் மோடி அவர்கள் முதலில் செய்த பார்லிமெண்ட்ல நிறைவேற்றிய சட்டம் ஆர்டிகல் 370 நீக்கியதுதான். இப்ப ஜம்முவும் காஷ்மீரும் இந்தியாவின் ஒரு மாநிலமாக, இந்தியாவின் ஒரு அங்கமாக எந்த விதமான பிரச்சனை கிடமில்லாமல் தொடர்வதற்கு காரணம் நம் பாரத பிரதமரின் துணிச்சலான முடிவு. ஹம் லோகோ நே பிராமிஸ் கியா தா யே ஹமாரி கவர்மெண்ட் பனேகி தோ ஹம் அயோத்யா கி தர்த்தி பர்
भव्य राम का मंदिर बनाकर रहेंगे। अब जाकर देख सकते हैं कि भव्य राम के मंदिर का निर्माण अब लगभग पूरा हो चुका है मेरे बहनों भाइयों, और शायद जनवरी महीने से वहां दर्शन करने के लिए भी आप जा सकते हैं। नगले नाम आची की पंदाल कंडीपा ராமர் பிறந்த பூமியிலே அயோத்தியில் ராமருக்கு ஒரு கோவிலை எழுப்புவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தோம். இப்ப அங்க அருமையான ஒரு கோவில் ராமருக்காக உருவாக்கப்பட்டு விட்டது. வரும் ஜனவரி மாதத்திலிருந்து நீங்கள் அனைவரும் அங்கு சென்று தரிசனம் செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. ஹமரே யூனிஃபார்ம் சிவில் கோட் கி பீ பாத் கஹி தி வைசே ஸ்டேட்ஸ் கை ஸ்டேட்ஸ் இசே லாகூ கர்னே கி கோஷிஷ் கர் ரஹி ஹை லோகோ கே பீச் கன்சென்சஸ் பனானே கி கோஷிஷ் கர் ரஹி ஹை. गोवा में इनफार्म सिविल कोड पहले से लागू है, लेकिन भारतीय जनता पार्टी के लोग इनफार्म सिविल कोड की बात करते हैं तो हमारे ऊपर उंगली उठाई जाती है कि हम देश को बांटना चाहते हैं। बहनों भाइयों, हमारे कॉन्स्टिट्यूशन के डायरेक्टिव प्रिंसिपल में यह मेंशन है इनफार्म सिविल कोड। हम जो कुछ भी कर रहे हैं अंडर कॉन्स्टिट्यूशनल प्रोविजन कर रहे हैं, कॉन्स्टिट्यूशन की अवमानना नहीं कर रहे हैं। और जहां तक भारतीय जनता पार्टी का सवाल है, हम कास्ट क्रीड और रिलीजन की पॉलिटिक्स नहीं करते, हम ह्यूमन ह्यूमैनिटी और जस्टिस की पॉलिटिक्स करते हैं। நண்பர்களே, நாடு மொத்தத்திலும் பொது சட்டம் யூனிஃபார்ம் சிவில் கோட் வாழும் மனிதர்கள் எல்லாம் ஜாதியாலேயோ மதத்தினாலேயோ இனத்தினாலேயோ மற்ற ஏற்றத்தாழ்வுகளாலேயோ பிரிச்சு பார்க்க கூடாது, அனைவரும் ஒன்று, இந்திய நாட்டில் இருக்கும் மக்கள் அனைவரும் ஒருவரே என்ற உயர்ந்த இலக்கோடு உயர்ந்த லட்சியத்தோடு இருக்கணும்னு நினைக்கிறோம். கோவால கூட இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுங்கிற அனைவரும் பொது உடைமையா இருக்கிற அந்த சட்டம் அமலில் இருக்கு. ஆனா மொத்த இந்தியாவுக்குமாக பாரதிய ஜனதா கட்சி பேசும்போது மட்டும் ஏதோ பிரிவினைவாதம் பேசுவதாக சில கட்சிகள் குரல் கொடுக்கின்றன. ஆனால் இந்த உயர்ந்த எண்ணத்தை ஜாதி மத இன பேத பிரிவுகள் இல்லாத உன்னதமான பொதுஜன சட்டத்தை யூனிஃபார்ம் சிவில் கோட் சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வசுதைவ குடும்பகம், த ஹோல் வேர்ல்ட் இஸ் ஃபேமிலி, यह मैसेज देने का काम सारी दुनिया को, दुनिया के किसी एक देश से गया है तो हमारे और आपके देश केवल और केवल भारत से गया है मेरे बहनों भाइयों। इसलिए मैं कहना चाहता हूं, हिंदू मुस्लिम क्रिश्चियन यहूदी, इनके नाम पर हम कोई डिस्क्रिमिनेशन नहीं कर सकते। जो भारत के नागरिक हैं, चाहे वह किसी कास्ट क्रीड और रिलीजन के क्यों न हो, हम सबकी रेस्पेक्ट करते हैं, सबके अधिकारों का हम सम्मान करते हैं। यही भारत की पहले से ही नीति रही। இந்தியாவின் உன்னதம் என்றால் பெருமை என்றால் என்னன்னா, நீங்க இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்தவரா இருக்கலாம், வேற எந்த மதத்தை சேர்ந்தவராகவும் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய மனித தன்மைக்காகத்தான் மதிக்கப்பட வேண்டும் என்ற உன்னதமான தத்துவத்தை பாரதம் முன்னெடுத்து செல்கிறது. உலகத்துக்கே உணர்த்திய வசுதெய்வ குடும்பகம், எல்லாருமே ஓர் குடும்பம் என்ற உயர்ந்த தத்துவத்தை உலகிற்கு எடுத்து சொன்ன நாடு நம் பாரத நாடு. भारत के लोगों का दिल इतना बड़ा है, इस्लाम के 72 सेक्स होते हैं, इस्लाम के 72 सेक्स होते हैं, इवन इस्लामिक कंट्रीज में भी 72 इस्लाम के सेक्स नहीं पाए जाते हैं, दुनिया में किसी देश में पाए जाते हैं तो हमारे और आपके देश भारत में पाए जाते हैं मेरे बहनों भाइयों। यह है भारत के लोगों का, भारतवासियों का बड़ा दिल। நண்பர்களே, இஸ்லாத்தில் கூட 72 பிரிவுகள் இருக்கிறது, மற்ற எத்தனையோ இஸ்லாம் நாடுகள்ல கூட இதை அங்கீகரிக்கப்படவில்லை. அனைவரும் அமைதியாக உரிமையுடன் வாழக்கூடிய உரிமையை பாரத தேசம்தான் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வழங்கி இருக்கிறது. அப் ஹமாரி இஸ் கிரெடிபிலிட்டி, ஹமாரி இஸ் கிரெடிபிலிட்டி கா அட்வான்டேஜ் ஹமே அப் சாரி துனியா மே மில் ரஹா ஹை, குளோபலி ஹம்கோ ஹமாரி கிரெடிபிலிட்டி கா அட்வான்டேஜ் மில் ரஹா ஹை மேரே பஹனோ பாயியோ. और यही कारण है, आपने देखा होगा दुनिया के किसी देश का प्राइम मिनिस्टर हमारे प्राइम मिनिस्टर को बॉस कहकर पुकारता है, और दुनिया के सुपर पावर अमेरिका का भी प्रेसिडेंट यदि कहता है कि आप ग्लोबली इतने पॉपुलर हैं कि आपका ऑटोग्राफ लेने की हमारी इच्छा होती है। और इतना ही नहीं, जिस तरीके से हमारे प्राइम मिनिस्टर ने दुनिया के सभी देशों में जब संकट की स्थिति पैदा हुई है उस समय सहयोग किया है, तो उसके कारण ही पापुआ न्यू गिनी के प्राइम मिनिस्टर जब हमारे प्राइम मिनिस्टर जाते हैं तो उनका पैर टच करके उनका आशीर्वाद स्पीक करते हैं। इसे मैं केवल प्राइम मिनिस्टर का रेस्पेक्ट नहीं मानता हूं, बल्कि पूरे भारत और भारतवासियों के प्रति उनके मन में रेस्पेक्ट क्या है इस रूप में देखता हूं। நண்பர்களே, நம்ம இந்தியாவோட பெருமையும் இறையாண்மையும் வெளிநாடுகளால மிகவும் மதிக்கப்படுகிறது. நம்ம பாரத பிரதமர் அவர்கள்
எப்ப நம்ம நாட்டுக்கு வருவாங்கன்னு சூப்பர் பவர் நாடுகள் மிகவும் உயர்ந்த நாடுகள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல அமெரிக்க அதிபர் வந்து நம்ம பாரத பிரதமர்கிட்ட உங்க ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்கன்னு கேட்கிற அளவுக்கு நம்ம பாரத பிரதமரோட பெருமை இருக்கு. பப்புவா நியூகினியாவோட அதிபர் வந்து நம்ம பாரத பிரதமரின் காலில் விழுந்து வணங்கி ஆசி பெறுகிறார். இது அவர் காலில் விழவில்லை, நம்ம இந்திய நாட்டின் பெருமைக்கும் இறையாண்மைக்கும் கொடுக்கப்பட்ட மரியாதை, இந்திய மக்களுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையாக நான் கருதுகிறேன். இஸ் சமய ஹமாரே பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா கே தௌரே பர் ஹே பெஹனோ பாயியோ. और आपको जानकर यह खुशी होगी, भारत के वह पहले ऐसे प्राइम मिनिस्टर हैं जो दूसरी बार सेकंड टाइम वहां की ज्वाइंट पार्लियामेंट कांग्रेस और सीनेट दोनों को एक साथ एड्रेस करने जा रहे हैं. मैं समझता हूं कि हम लोगों को तालियां बजाकर प्राइम मिनिस्टर का स्वागत करना चाहिए. நமத பாரத பிரதமர் அவர்கள் தற்போது அமெரிக்க பயணம் மேற்கொள்கிறார். ஒரே ஒரு உயர்ந்த விஷயம் என்னவென்றால் முதல் இந்திய பிரதமர், இரண்டாவது ஒருங்கிணைந்த நாடாளுமன்ற அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டத்தில் பேசுவதற்காக போயிருக்கும் முதல் இந்திய பிரதமர் இரண்டாவது முறையாக போயிருக்காருன்னா நம்ம பாரத பிரதமர் தான். பிரைம் மினிஸ்டர் யோகா கரேங்கே 21 ஜூன் கரேங்கே. ஆப் சபி ஜானதே ஹேன் இன்டர்நெட் 21 ஜூன் யஹ இன்டர்நேஷனல் யோகா டே ஹே ஜோ துனியா கே லக்பக் அதிகாம்ஸ் தேசோ கே துவாரா மனாயா ஜாதா ஹே. मैंने भी फैसला किया है कि हमारे भारत के रहने वाले लोगों के हाथों से जो INS विक्रांत बना है एयरक्राफ्ट कैरियर, कल मैं उसी एयरक्राफ्ट कैरियर पर बैठकर योगा करूंगा. मेरे बहनों भाइयों, நண்பர்களே, நம்ம பாரத பிரதமர் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில 21 ஜூன் அன்றைக்கு இன்டர்நேஷனல் யோகா டே, உலக யோகா தினத்தை கொண்டாட இருக்கிறார். உலக நாடுகள் மத்தியில இந்தியாவின் யோகாவின் பெருமையை உயர்த்தி பிடிக்க இருக்கிறார். நான் முடிவு செய்திருக்கிறேன், நம்ம அன்றைக்கு உலக யோகா தினத்தின் போது இந்திய நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் INS விக்ராந்த் கப்பலில், விமானம் தாங்கி கப்பல்ல நானும் இருந்து உலக யோகா தினத்தை கொண்டாட இருக்கிறேன். லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், அந்திம் லேக்கின் கம் நை, ஆஜ் மை ஆப்சே எக் அபீல் கர்னே ஆயா ஹூன் மேரே பேரே. அண்ணாமலாயி, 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 அண்ணாமலாயி. நண்பர்களே, உங்ககிட்ட பிளீஸ், பிளீஸ், அண்ணாமலாயி, அண்ணாமலாயி இஸ் ஹமாரே பாரதிய ஜனதா பார்ட்டி கே ஸ்டேட் பிரசிடென்ட். நண்பர்களே, உங்கள்ட்ட இறுதியாக, மேன் லம்பே சமய சே பாலிடிக்ஸ் கர் ரஹா ஹூன், மேன் வியக்தியோ கோ பஹ்சான்தா ஹூன், ஔர் அண்ணாமலாயி கோ தேக்னே கே பாத் மேன் கஹ சக்தா ஹூன் கி பஹனோ பாயியோ, ஆப்கா அண்ணாமலாயி केवल तमिलनाडु का ही लीडर नहीं बनेगा बल्कि यह पूरे भारत का लीडर बन सकता है. मेरे बहनों भाइयों, आप सभी का सपोर्ट इस अन्नामलाई को प्राप्त होना चाहिए. நண்பர்களே, அண்ணாமலை, அண்ணாமலை, அண்ணாமலை அவர்களை பற்றி நான் ஒரு குறிப்பு சொல்கிறேன். அவர், நான் பல ஆண்டுகளாக அரசியல் இருக்கேன், ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பத்தி என்னால சொல்ல முடியும். நான் அண்ணாமலை அவர்களை பார்த்து சொல்கிறேன், அவர் உங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் இல்ல, மொத்த இந்தியாவிற்குமான தலைவராக அவர் உருவாகி கொண்டிருக்கிறார். அண்ணாமலாயி அண்டர் த லீடர்ஷிப் ஆஃப் த பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி யா காம் கர் ரஹே ஹே மேரே பாயியோ, ஔர் உன்கி பாலிசிஸ் கோ இம்ப்ளிமெண்ட் கரானே கே லியே பராபர் சங்கர்ஷ் கர் ரஹே ஹே. उसकी जितनी भी सराहना की जाए, उसको जितना भी प्रेज किया जाए, वह कम है. நண்பர்களே, பாரத பிரதமர் அவரின் கட்டளை கிணங்க அவரிடம் கட்டளைகளையும் இங்கே அவர் தமிழகத்தில் செயல்படுத்தியும் வேகத்தையும் அந்த செயல்முறையும் பார்க்கும் போது அவரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் உங்க தமிழக மாநில தலைவரை. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், ஆப் சப்கோ மை தன்யவாத் தேனா சாஹதா ஹூன். பஹுத் ஹி பேஷண்ட்லி ஆப்னே ஹம்கோ சுனா ஹை, जबकि मैंने हिंदी में बोला है, फिर भी आपने सुना है. तो मैं एक बार अपना शीश झुकाकर आप सभी लोगों के प्रति आभार व्यक्त करता हूं, अपना ग्रेटिट्यूड एक्सप्रेस करता हूं. சகோதர சகோதரிகளே, ரொம்ப பொறுமையா அமர்ந்து என்னுடைய உரையை கேட்டீங்க. இத்தனைக்கும் நான் ஹிந்தியில பேசினேன், இருந்தாலும் நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக பொறுமையாக என் உரையை கேட்டீர்கள். தலை வணங்கி உங்கள் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். और अपनी बात मैं समाप्त करता हूं.
बोलिए भारत माता की जय, भारत माता की जय। नंदरी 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 नंदरी, धन्यवाद।